ஹலோ காய்ஸ் அண்ட் வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பிடிஎஸ் மெம்பரில் ஒருத்தரான நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச நம்ம ஜிமினை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் வாயால் தான் சிரிப்பாங்க, ஆனால் நம்ம ஜிமின் மட்டும்தாங்க கண்ணாலே சிரிப்பார். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் ஒரு கேம் விளாட்லாமா? என்னென்னா ஆர்மிஸ் அண்ட் வியூவர்ஸ் உங்கள் எல்லாருக்கும் ஒரு சேலஞ்ச். இப்போ நம்ம ஸ்க்ரீனில் ஜிமினோட ஐ கான்டாக்ட் வீடியோ வரும். இந்த வீடியோவை ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சு பார்க்கணும். அதாவது உங்கள் ஜிமினோட கண்ணை மட்டும்தான் பார்க்கணும். இதில் ஹைலைட் என்னென்னா யாருமே சிரிக்கக்கூடாது. அப்படியே சிரிச்சிட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் நான் தோத்துட்டேன்பா அப்படின்னு உண்மையை ஒத்துக்கணும். ஓகேவா? நோ சீட்டிங். பின் குறிப்பு: 18 வயசுக்கு கீழே உள்ளவங்க, இதயம் பலகீனமானவங்க, அப்புறம் ப்ரெக்னென்ட் லேடிஸ் இந்த வீடியோவை பார்க்காதீங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா? 1 2 3 லெட்ஸ் ஸ்டார்ட். Hey girl, you like me a little bit? No, I don't even like you a little bit. Wait, don't you like me a little bit? You, I mean to say I love you. Please don't go. Come back, Jack. Come back. Come back. நான் தோத்துட்டேன்ப்பா, ஒத்துக்கிறேன். கண்டிப்பாக 199 பேர் கண்டிப்பாக சிரிச்சிருப்பீங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஜிமினோட ரியல் நேம் பார்க் ஜிமின். இவர் அக்டோபர் 13, 1995 சவுத் கொரியாவில் இருக்கிற பூஷன் அப்படிங்கிற இடத்துல பிறந்தார். இவரோட ஃபேமிலியில் அப்பா, அம்மா, அப்புறம் ஒரு தம்பி. இவங்க பேரண்ட்ஸ் பூஷனில் ஒரு கஃபே வச்சுருக்காங்க. இவரோட தம்பியோட நேம் பார்க் ஜிஹுன். ஜிமினோட 2 வயசு தான் கம்மி. இருந்தாலும் 2 பேரும் பார்க்க சேமாக ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. ஜிமின் குழந்தையா இருக்கும்போது பூஷனில் இருக்கிற ஹோடாங் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படித்தார். அப்புறம் இவரோட மிடில் ஸ்கூலில் யோன்சான் மிடில் ஸ்கூலில் படித்தார். இந்த மிடில் ஸ்கூலில் படிக்கும்போது தான் அவருக்கு டான்ஸ் அப்புறம் பாப்பிங் மேலே இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. இதுக்காக ஸ்டார்டிங்லேருந்தே அவங்க பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்காக ஜஸ்ட் டான்ஸ் அகாடமியிலும் சேர்த்து விட்டுருக்காங்க. இவருக்கு 8 வயசாக இருக்கும்போதே பேசிக் டான்ஸை கற்றுக்கிட்டாராம். அதுக்கப்புறம் ஜிமினோட ஒரு டீச்சர் பிக் கிட் என்டர்டைன்மெண்ட்டை பற்றி சொல்கிறாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த ஆடிஷனுக்கு கூட்டிகிட்டும் போகிறாங்க. 2012 சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஆடிஷனை முடிச்சிட்டாரு. இந்த ஆடிஷனில் செலக்டும் மாறாரு. இதுக்காக கொரியன் ஆர்ட்ஸ் ஹைஸ்கூலில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறாரு. இந்த ஸ்கூலில் படிக்கும்போது தான் ஜிமின் அப்புறம் வி 2 பேருமே சேர்ந்து படிக்கிறாங்க. 2014 அன்றைக்கி கிராஜுவேட்டும் மாறாரு. அதுக்கப்புறம் குளோபல் சைபர் யூனிவர்சிட்டியில் படிக்கிறாரு. ஜிமின் எப்படி பிடிஎஸ்ல சேர்ந்தார் அப்படின்னு கேட்கலாம். ஜூன் 12, 2013 அன்றைக்கி 2 Cool 4 Schoolன்ற சிங்கிள் ஆல்பத்தில் நோ மோர் ட்ரீம் அப்படிங்கிற சாங் ரிலீஸ் ஆச்சு. இந்த சாங்கில் தான் பிடிஎஸோட மெம்பராக கெத்தாக ஜிமின் அவரோட என்ட்ரியை கொடுக்குறாரு. பிடிஎஸ் குரூப்பில் இவரோட பொசிஷன் வெக்காலர்ஸ் அண்ட் மெயின் டான்சர். ஜிமின் அப்புறம் சோலோ பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. செரண்டிபிட்டி லாய் இந்த சாங்லாம் ஸ்பாட்டிஃபைல 50 மில்லியன் ஸ்ட்ரீம்ஸை தாண்டிட்டு போயிட்டுருக்கு. ஜிமின் 2018 ப்ராமிஸ் அப்படிங்கிற சோலோ பர்ஃபார்மன்ஸை பண்ணார். இந்த சாங் வேறு லெவல் ஹிட் அப்படின்னா சொல்லணும். 2014 அன்னைக்கு ஜிமின் அப்புறம் ஜிகே 2 பேரும் கிறிஸ்மஸ் டே அப்படிங்கிற சாங் பண்ணாங்க. இது ரொம்பவே சூப்பரான ஒரு சாங் அப்படின்னே சொல்லலாம். நம்ம ஜிமின் மாதிரி அவரோட வாய்ஸும் ரொம்பவே க்யூட் அண்ட் ஸ்வீட்டான வாய்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஓகே காய்ஸ், சினிமா ஜிமினோட ஃபன் ஃபேக்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஜிமின் பிடிஎஸ் தான் அவரோட செகண்ட் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார். பிடிஎஸ்ஸில் சேர்ந்த லாஸ்ட் மெம்பர்னா அது நம்ம ஜிமின் தான். இவரோட நிக் நேம்ஸ்லாம் பார்க்கலாமா? சிம் சிம், மொச்சி, ஜேஎம், பாக் ஜிமினி, மின்னா, அப்புறம் நம்மளோட ஃபேவரட் இதுதான் ஆர்மிஸோட ஃபேவரட் அப்படின்னா ஒன்று மொச்சி, இன்னொன்று ஜிமினா. அது ரெண்டுமே ஆர்மிஸோட ஃபேவரட் அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் ஜிமினோட ஃபேவரட் என்னென்னா ஃபேட்டு. அவரே அவரை ஃபேட்டு அப்படின்னு சொல்லிப்பார். பார்க் ஜிமினும் கிம் டயாங்கும் ஒன்றா படித்தவங்க. ஒன்றா படித்தனாலே என்னமோ ஜிமினும் அப்புறம் வி 2 பேருமே திக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்படி தான் சொல்லணும். வி அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்பவே மீனிங்ஃபுல்லான ஃப்ரெண்ட்ஷிப் அப்படி சொல்லிட்டே இருப்பார். எந்த அளவுக்கு அப்படின்னா நம்ம ஜிமினாக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அவரே தீர்த்துப்பாராம். பேசிக்காக அவரால் தீர்க்க முடியல அப்படின்னா நம்ம வி கிட்ட சொல்வாராம். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டுட்டு அவரோட அட்வைஸை கேட்டு அதே மாதிரி தான் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவாராம். இந்த அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. ஜிமின் வீக்கிட்ட மட்டும் இல்லை, ஜேகே, சுகாரம்னு மற்ற மெம்பர்ஸ்கிட்டையுமே ரொம்பவே க்ளோஸாக இருப்பார். யாராச்சும் ரொம்பவே சேடாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கள கட்டி பிடிச்சிட்டு இட்ஸ் ஓகே நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவாராம். ரொம்பவே கேரிங் பர்சன் இதுலேருந்தே தெரியுது. ஜிமினுக்கு ரொம்ப ஈஸியாக கோவம் வந்துடுமா? அதாவது ஜேகே இல்லைனா வி இல்லைனா மற்ற மெம்பர்ஸ் ஜிமின் ஷார்ட்டாக இருக்குது அப்படின்னு டீஸ் பண்ணும்போது அவர் ரொம்பவே கோவமாயிடுவாராம். இல்லை நான் ஷூவோட ஹைட்டு தான், இது ஏன் உங்களுக்குலாம் தெரிய மாட்டேங்குது, நான் ஷார்ட்லாம் இல்லைப்பா அப்படின்னு அவரே சொல்லிப்பாராம். ஆனால் ஜிமினா நீங்கள் குட்டியாக இருக்கிறதா ரொம்பவே அழகாக இருக்குது, குட்டி ஏஞ்சல் மாதிரி. ஆனாலும் ஜிகே ஜிமினாவை ரொம்பவே டீஸ் பண்ணுறாங்கப்பா. ஜிமினாவோட ஹாபிஸ் அவரோட ஃப்ரீ டைமில் சோஃபாவில் உட்காந்து டிவி பார்க்குறது, அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணுறது. கூல் வெதர்லாம் ஜிமினுக்கு ரொம்பவே பிடிக்குமா. ஃபுட்ஸில் பார்த்தா போக்கு, சிக்கன், கிமிச்சிலாம் ரொம்ப பிடிக்குமா. ஆனால் கீரை மட்டும் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது தான். ஜிமினா அப்புறம் ஜேகே 2 பேரும் ரொம்ப நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்களா. 2-3 ஹவர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்களா. ஜிமினாவுக்கு முக்கியமான தேவைகள் அன்பு, அப்புறம் பணம், அப்புறம் ஸ்டேஜ். இது 3 தான் அவருக்கு முக்கியமான தேவைகள்.
ஜிமினா வந்து மற்ற மெம்பர்ஸ்கிட்ட இருந்து திருட வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தா ஆரமோட ஹைட்டு, அப்புறம் வியோட டேலண்ட், அப்புறம் ஐஸ், ஜேஹப்போட க்ளீனினஸ், அப்புறம் ஷூகாவோட நாலேஜ், இதெல்லாம் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு அவர் நினப்பாராம். ஜிமின் வந்து ஒரு நாள் லீவ் கிடச்சா ஜேகேவோட கையை பிடிச்சிட்டு ஜாலியாக டேட்டிங் போகணும் அப்படின்னு அவரே சொல்லிப்பார். ஃபன்னாக இருக்கும். ஜிமினாவை சிரிக்க வைக்க 2 விஷயம் போதுமா, ஒன்று ஜேஹோப், இன்னொன்று சாக்லேட். இது 2 இருந்தாலே ஒரு சிரிச்சுட்டே இருப்பாராம். ஜிமினுக்கு தூக்கமே வரலனா எனக்கு ஏன் தூக்கம் வரல, நான் ஏன் தூங்கலை அப்படி இப்படின்னு புலம்பிட்டே கிடப்பாராம். இவரோட ஃபேவரட் நிக்நேம்னா டிடோ உச்சி. ஏன்னா இது வந்து அவர் எங்கேஜில் பப்பி மாதிரி இருக்கனால அவரோட ஃப்ரெண்ட்ஸ், அதாவது மிடில் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வச்ச நிக்நேமா. ஜிமின் வந்து தூங்கி எழுந்திரிச்சோன விஷயம் வந்து ப்ரெஷ்ஷை கையில் எடுக்கிறது அப்படின்னு எல்லோரும் நினச்சா தப்பு. ஜிமின் வந்து ஐ எக்ஸசைஸ் பண்ணுவாராம். இது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஜிமினோட லெஃப்ட் ஐ வந்து கொஞ்சம் வீங்கினமாக இருக்கும். அது ஏன்னா அந்த கண்ணில் வந்து 8 தையல் வந்து போட்டிருக்காங்களாம். அது ஏன்னு தெரியல, சம்திங் ஏதோ ப்ராப்ளமாக இருக்கலாம். ஓகே, அவர் நடக்கும்போது இல்லைனா ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த கண்ணு மட்டும் வந்து தெரியாத மங்கலாக இருக்குமா, அதனால வந்து ஐ எக்ஸசைஸ் பண்ணுவாராம். ஜிமினுக்கு EXO காயினா ரொம்பவே பிடிக்குமா, அவரோட ஒரு டான்ஸ் ஆடணும் அப்படின்னு ரொம்பவே விரும்புகிறாரு. ஜிமினோட ஃபர்ஸ்ட் ரெக்கார்டிங்கில் வந்து அவர் எப்படி நடந்துக்கணும், எப்படி எதை பற்றி பேசணும் அப்படிங்கிறது அவருக்கே தெரியலையா. அவர் ரொம்பவே எம்ப்ராஸ்டாக இருந்து ஃபீல் பண்ணாராம். ஜிமினுக்கு வந்து ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் டான்ஸ் ஆடிட்டே இருப்பாராம். ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் தான் தூங்குவாராம் நம்ம ஜிமின். ரொம்பவே ஒரு ஹார்ட் ஒர்க்கான பர்சன். ஜிமின் அவரோட பேரை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அவர் வந்து மினி அப்படின்னு தான் வச்சுப்பாராம். ஜிமினோட ஃபேஸை வந்து கேமரா ஃபோக்கஸ் பண்ணும்போது அவர் ரொம்பவே செக்ஸியாக ஃபீல் பண்ணுவாராம். அப்படியே செக்ஸியாக ஃபேஸ் எல்லாம் வச்சுப்பாராம். ஜிமின் வந்து லிப் பாம் இல்லாமல் வெளியே போக மாட்டாராம். ஜிமின் பார்த்த லாஸ்ட் மூவி, அதாவது பெஸ்ட் மூவி அப்படின்னா ஆல்வேஸ் இந்த மூவி வந்து அவருக்கு ரொம்பவே பிடிக்குமா. இவரோட ஃபேமிலி கூட எப்படி கான்டாக்ட்ஸில் இருக்கார் அப்படின்னா ஃபோனில் வந்து வீடியோ கால் சுத்தமாக பேச மாட்டாராம். ஒன்லி வாட்ஸ்அப் இல்லைனா டெக்ஸ்ட் மெசேஜ் இது மாதிரி தான் வந்து பண்ணுவாராம். ஜிமின் வந்து ரொம்ப நேரம் வந்து மேக்கப் போடுவாராம். இவர் வந்து ஈஸியாக இரிட்டேட் ஆவார், இதில் எல்லாருக்குமே தெரியும். ஜிமினுக்கு வந்து ஹிஸ்ட்ரி கிளாஸ்னால் வந்து சுத்தமாக பிடிக்காதான். ஓகே, ஜிமின் வந்து பூஷனில் இருக்கும்போது ஒன் சைடாக ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணாராம். அந்த பொண்ணு வந்து 5 மீட்டர் தூரத்தில் இருக்கும்போது ஜிமினோட ஃபேஸ் வந்து தக்காளி போல் சிவந்துருமா. அதுக்கப்புறம் வந்து சியாவில் செட்டில் ஆன பிறகு பிரேக்கப் ஆகி பாய் பாய் அப்படி சொல்லிட்டு வந்துட்டாராம். அவர் லவர் வந்து ஜிமினை கண்டிப்பாக மிஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, அது எப்படியே போயிடுச்சு, அதை விட்டுருவோம். இப்போ வந்து அவரோட ஒய்ஃப் வந்து பார்க்கலாம். ஐயோ அதுக்குள்ளேயும் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு எல்லாம் பதற வேண்டாம். அவரோட ஒய்ஃப் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி சொல்ல வரேன். ஜிமினோட ஒய்ஃபுக்கு 3 குவாலிஃபிகேஷன் தான். என்னென்னா ஜிமினோட வந்து அவங்க ரொம்பவே ஷார்ட்டாக இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து லாங் ஹேர் இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து குட் பர்சனாலிட்டியாக இருக்கணும். இது 3 இருந்தாலே போதும். ஜிமினுக்கு வந்து 3 பேபிஸ் வேணுமா, அதாவது 3மே பசங்களாக தான் இருக்கணுமா, அப்படி தான் அவங்களுக்கு பிடிக்குமா. அதுக்கப்புறம் நம்ம ஜிமினுக்கு ஒரு ஆசை இருக்குது. என்னென்னா அவரோட ஒய்ஃபை வரவங்க வந்து ஜிமினை வந்து ஜிமினா அப்படின்னு கூப்பிடணுமா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது ஜிமினாக்கு. சில பேர் நல்லா ஆடுவாங்க ஆனால் பாட தெரியாது. சில பேர் நல்லா பாடுவாங்க ஆனால் ஆட தெரியாது. இது எல்லாமே தெரிஞ்சவங்க அழகாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அது எல்லாமே இருக்கிற ஒரே குரூப் நம்ம BTS மட்டும்தான் சொல்லிட்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோட எனக்கு வந்தாச்சு. உங்களுக்கு கண்டிப்பாக ஜிமினோட ஃபேக்ட்ஸ் அப்புறம் லைஃப் ஸ்டோரியில் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேக்ட்ஸ் எது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க, ஓகேவா? மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனலை வந்து நிறைய பேர் நியூவாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே தேங்க்ஸ் முழுக்க. அப்புறம் ஆர்மிஸ் அண்ட் வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமே தேங்க்ஸ். இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? பாய் காய்ஸ், தரங்கே.